அந்த குரல் பல நேரங்களில் வில்லனாக தெரிந்தது. இப்போது யாரும் சொல்ல நினைக்காத உண்மையை துயரமாக செவியில் சொல்கிறது. தர்மம் எங்கே? அதை காப்பாற்ற வேண்டியவர்கள் அதையே துரோகம் செய்கிறார்கள் என்றால், மௌனம் வாளால் தண்டிக்கப்படும் நேரத்தில் பழிவாங்கல் நற்குணமாக வரவேற்கப்படும் போது, போர்க்களம் சற்றும் வலிமையை ஆச்சரியப்படவில்லை. அது வலிமையின் வடிவம் எப்படி வன்மையாக மாறியது என்பதை பார்த்து பதறியது. தர்மோ ரக்ஷதி ரக்ஷித. தர்மம் அதை பாதுகாப்பவர்களையே பாதுகாக்கும். ஆனால் தர்மத்தை பாதுகாப்பவர்களிடமிருந்து யார் பாதுகாப்பது? மகாபாரதம் போதிக்கவில்லை, அது வெளிப்படுத்துகிறது. பதில்கள் அல்ல, கண்ணாடிகளை. சீன் 10. கிருஷ்ணனின் அறிகுறி. தேர்வின் சுமை. போர்க்களம் மெதுவாக அமைதியடைகிறது. சாயங்காலம் ஆழமாகிறது. அர்ஜுனன் கிருஷ்ணனின் அருகே நிற்கிறான். முகத்தில் குழப்பத்தின் நிழல். தொலைவில் சத்யகி தனியாக அமர்ந்திருக்கிறான். பூருஷ்ரவசின் உயிரற்ற உடல் ஒரு வெண்மையான கவசத்தில் மூடப்பட்டிருக்கும். இரு பக்கங்களின் சிதைந்த கொடிகள் காற்றில் அசைகின்றன. அர்ஜுனன் மெல்ல வருத்தத்துடன், இது உன்னுடைய இச்சையா மாதவா? இது கட்டாயமா அல்லது அனுமதிக்கப்பட்டதா? கிருஷ்ணன் நின்றிருக்கிறார், அசையாமல். அவரது பார்வையில் இந்த போர்க்களம் மட்டுமல்ல, எக்காலமும் அனுபவித்த மனித வெறுப்பும் மீட்பும் மாறி மாறிய சுழற்சிகளும் தெரிகின்றன. இன்று அவர் புளூட்டை எடுக்கவில்லை, மௌனமே மட்டும் இருக்கிறது. கிருஷ்ணன் அமைதியாக, ஆழ்ந்த மகத்துவத்துடன், இல்லை பார்த்தா, இது என் விருப்பம் அல்ல, இது மனிதனின் விருப்பம். நான் ஒவ்வொரு அம்பையும் கட்டளையிடவில்லை, ஒவ்வொரு இதயத்தையும் நான் இழுக்கும் நார் அல்ல. தர்மம் என்பது தெய்வத்தின் கைகளில் இருக்கும் நார் அல்ல, அது மனிதனுக்குள் இருக்கும் மனச்சாட்சியின் சுவாசம். யதோ தர்மஸ்ததோ ஜெய. தர்மம் இருக்கும் இடத்தில்தான் ஜெயம் உள்ளது. ஆனால் அதை ஆயுத ஜெயமாக பிழையாக எடுத்துக்கொள்ளாதே. தர்மம் உன் கொடி அல்ல, உன் வாள் அல்ல. அது உரக்க கத்துவதும் இல்லை, அது தெருக்களில் விழாக்களாக நடப்பதுமில்லை. தர்மம் வாழ்வது உண்மையை போராடி கண்டுபிடிக்கும் இடங்களில், நாட்வாரிசாக வந்து வைக்கும் இடங்களில். அது வாள் வீசுவதற்கு முன் ஓர் அமைதியான இடைவேளையில் வாழ்கிறது. அது தற்பெருமையை விட மௌனத்தை தேர்வு செய்யும் குலுங்கும் கையில்தான் இருக்கிறது. அது எதிரியை மனிதனாக பார்க்கும் துணிவுள்ள இதயத்தில் இருக்கிறது.